பிரைஸ் தி லார்ட். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பே. நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பே. என்னை விட்டு விலகுவதில்லை, அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. எல்ரோஹி எல்ரோஹி அப்படின்னும் போது நீர் என்னை காண்கின்ற தேவன். தேவன் நம்மளை என்றைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். நம்ம என்ன செய்கிறோம், என்ன நினைக்கிறோம், நம்ம இதயத்தின் ஆழத்தில் என்ன அவரை பற்றி நினைக்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். நம்ம கடந்த நாட்கள், நம்ம எவ்வளோ கடந்து வந்த நாட்கள், இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தேவன் நம்மளை பார்த்து, நம்ம படுற கஷ்டங்கள், நம்ம துயரங்கள் எல்லாத்தையுமே நம்மளை பார்த்து வழி நடத்தி வந்திருக்கார். இன்றைக்கி நம்ம ஆசீர்வாதமாக இருக்கோம், நல்லபடியாக இருக்கோம், சுகத்தோடு இருக்கோம், பலத்தோடு இருக்கோம், ஆயுசோடு இருக்கோம் அப்படின்னா நம்ம தேவன் நம்மளை பார்த்து காண்கின்ற தேவன். தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உலகத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் நம்மளை மறந்து போகலாம், என்ன வேணாலும் சரி, ஆனால் தேவன் ஒருபோதும் நம்மளை மறக்கிற தேவன் இல்லை, நம்மளை காண்கிற தேவனாகவே இருக்கிறார். அதற்காக நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். மத்தேயு 6:26 சொல்லியிருக்கிற மாதிரி, காக்கை குருவிகளுக்கு தேவன் போஷித்து அதை கண்டு அதுக்கு பசி இருக்குமே, அதுக்கு சாப்பாடு வேணுமே நினச்சி அதை பார்த்து அதுக்கு போஷிக்கும் போது நமக்கு மனுஷனாக பிறந்திருக்கிற நம்ம விசேஷித்தவர்களாக இருக்கோம். அப்படின்னும் போது நமக்கு என்ன தேவையோ அதை பார்க்குறாரு. உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கேன், உன் தாயின் கருவிலை உருவாவதற்கு முன்னே நான் உன்னை கண்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தாயின் கருவிலை உருவாகிறதுக்கு முன்னாடியே தேவன் நம்மளை கண்ணோக்கி பார்த்துருக்காரு, நம்மளை பார்க்குறாரு, இன்றைக்கும் பார்க்குறாரு, என்றைக்கும் நம்மளை கண்ணோக்கி பார்க்குற தேவனாக இருக்கிறார். இதோ இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லைன்னு சொல்கிறாங்க. உறக்கம் தூக்கம் இல்லாத தேவன் நம்மளை கண்ணோக்கி பார்த்து என்றைக்கு நமக்கு எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறபடியால் கொடான கொடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் செலுத்துகிறேன். ஆமேன்.